ஏசுநாதர் கதை தெரியுமாடா உனக்கு? 33 வருஷம் வாழ்ந்தாராம். அந்த வயசுக்குள்ள நோயாளிகளை குணப்படுத்தினாராம், குருடனுக்கு கண் கொடுத்தாராம், செத்தவங்களை புழைக்க வச்சார். ஆனா அதனால எல்லாம் அவருக்கு பெருமை இல்லடா. 33வது வருஷம் முடிவுல அதர்மர்களும் அக்கிரமக்காரர்களும் அந்த அன்பு தெய்வத்தை சிறுவில அரைஞ்சி அவருடைய நெஞ்ச ஈட்டியால குத்தி ரத்தம் வழியிற அந்த நேரத்துல கேள்ற அத்தனை குடிமைகளுக்கு ஆளாகி உயிர் விட போற அந்த கடைசி நிமிஷத்துல பிதாவே இவர்களை மன்னியும் பிரார்த்தனை செஞ்சாரா. பகைவர்களையும் மன்னிக்க சொன்ன அந்த ஒரு நிமிஷம் ஏற்று பெறுமான் தாண்டா இன்னைக்கு 1965 வரைக்கும் செய்வமா வழங்கப்படுற.